Life is beautiful. What's up people? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கான வீடியோ எனக்கு பின்னாடி இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். எஸ், கிட்ஸ் டாய்ஸ் அதை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து இஸ்மைல் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லிட்டு, ஸோ உள்ளே போயிட்டு என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸ், என்ன மாதிரி மாடல்ஸ் டாய்ஸ்லாம் அவங்க வச்சுருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லெட்ஸ் கெட் இன் தி vlog. நான் தான் உங்கள் ராஜ் பேசுகிறேன். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் பக்கத்து சந்தில் இருக்குங்க. அது அந்த சந்து உள்ள வந்தீங்கன்னா பொன்னப்பா ஸ்ட்ரீட் எங்கன்னு கேட்டிங்கனாலே எல்லாரும் சொல்லிவிடுவாங்க இஸ்மைல் ஸ்டோர்ஸ் எங்கே இருக்குன்னுட்டு. சரிங்களா, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த காரு, குழந்தைங்க ஓட்டுற காரு, பைக்கு, ஜீப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இயர்லேருந்து என்ன இயர் வரைக்கும் ஓட்டணும்னா 1 இயரில் ஸ்டார்ட் ஆகி 8, 9, 10 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வந்து நேராக விசிட் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கேருந்து புர்சைவாக்கம் சரவணா ஸ்டோர் பக்கத்து சந்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்க போகிறோம். நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா கார், பைக், ஜீப்பு. அதில் ஃபஸ்ட்டு செக்மெண்ட் வந்து கார் பார்க்கலாம். நம்ம காரோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4000 rupeesலேருந்து பேட்டரி ஆப்ரேட்டட் கார் ஸ்டார்ட் ஆகுது. 4லேருந்து அப்படியே 5000, 6000, 7000 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக 12000 வரைக்கும் கார்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு வாங்க ஒரு சில மாடல்ஸ் தான் நான் காட்டுறேன், பார்க்குறேன். இதுதான் 4000 rupees காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்லேருந்து 1.5 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6000 rupees. இந்த கார் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 10,000 கம்மி காரே கிடையாது. நம்ம வந்து இங்கே 6000 ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம். அதுவும் அண்ணன் சேனல் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டின் சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் தரும். இப்போ இந்த கார் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாங்க. காருக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிரைவும் இருக்குது, இந்த மாதிரி ஒயர்லெஸ் ரிமோட் ஆக்சஸும் இருக்குது. ரெண்டுமே ஓட்டிக்கலாம். 1 இயர் பேபினா வந்து ரிமோட்டில் ஓட்டிக்கலாம். 2+ இருந்தாங்கன்னா இவங்க வந்து கீழே நம்ம கார் மாதிரியே ஒரிஜினல் மாதிரியே ஆக்சிலேட்டர் இருக்கும். ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி பின்னாடி போகும். அதுக்கேற்ற மாதிரி சுவிட்சஸ் இருக்குது, ஃபார்வேர்டு பேக்வேர்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வண்டி முன்னாடி போகும், அதே மாதிரி ரிவர்ஸும் வந்துடும். உங்களுக்கு டைரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரைட் லெஃப்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விங் மோடு இருக்குது. ஸ்விங் மோடுனா இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும், முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஃபார்வேர்டு பேக்வேர்டு சுவிட்சு உங்களுக்கு கிளியராக மென்ஷன் ஆகிருக்கும். ஃபார்வேர்டு, பேக்கு, ஸ்டாப், சென்ட்ரல்னா நியூட்ரல், ஸ்டாப்புன்ட்டு. இங்கே சவுண்ட் சிஸ்டம் இருக்குது. இதில் வர டிஃபால்ட்டாக வர 4 பாட்டு உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சாங்ஸ் ப்ளே ஆகும். இது பவர் ஆஃப். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டியிருப்போம் மினி போஸ்ட் மாடலு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபெராரி, அப்படியே பார்த்தீங்கன்னா புக்காட்டி, அது இந்த மாதிரி க்ரீன் கலர் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கார்ஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கடையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக வச்சுருப்போம். கேட்சியான மாடல்ஸ் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் நம்ம கடையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெக்ஸஸு, மெக்லாரனு, அப்படியே நீட்டாக போகலாம். அப்படியே நீங்கள் மெசாரிட்டி, BMW பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருப்போம். கடையில் வந்து விசிட் பண்ணுங்கள், நேராக பார்த்து பிடிச்சதே எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா BMW பெரிய மாடல் ஜீப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா டியூல் டோர் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம கார் ஓட்டி காமிச்ச மாதிரியே ஒயர்லெஸ் ஜாய்ஸ்டிக்கு, சவுண்டு, மியூசிக்கு, மெயின் இந்த மாதிரி விண்ட்ஷீல்ட் லைட்டிங்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி விண்ட்ஷீல்ட் லைட்டிங்கு, பேக் லைட்டிங்கோட வச்சு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்லேருந்து 8, 9, 10 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பிளாஸ்டிக் ப்ராடக்ட் மாதிரி இருக்குது. ஆனால் டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி தான், ஸ்ட்ராங், நல்லா ஏறி ஜம்ப் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிரைவு, ரிமோட் டிரைவு எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஓட்டி காட்டலாம் இந்த குழந்தைய வச்சு. இது விட்டுரும், ஜஸ்ட் லீவ் இட். இது வந்து 1 இயர் பேபி தான். ஜீப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக ஸ்பேஸும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒயர்லெஸ் ரிமோட்டும் வந்துடும் காரில் பார்த்த மாதிரியே. பாருங்கள், ஏறி நின்றுலாம் ஓட்டுறாரு அவர். ஒரு 6-7 வயசு வரைக்கும் ஓட்டலாம். கெப்பாசிட்டி இந்த மாதிரி தான். ஓகேங்களா. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி வந்து எழுந்திரிச்சு நின்றுக்கிறாரு. எழுந்திரிச்சு நிற்கிற குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே சீட் பெல்ட் இருக்குது. இவரை உட்கார வச்சு சீட் செல்லகுத்தி இந்த மாதிரி சீட் பெல்ட் போட்டால் ஏஞ்சிக்க மாட்டார். பாருங்கள், இந்த மாதிரி லாக்கில் ஆகிடுவாங்க. அது நம்ம தேவையில்லைன்னா அவுத்து விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார் பைக் ஜீப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விலை இருக்குது 4000லேருந்து 15-16 வரைக்கும் நம்ம போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோமே இது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா என்னன்னு சொல்லிட்டு டவுட் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டவுட் வரும் என்னன்ட்டு. ஆனால் இங்கே மெயின் பேக்கப்பே வந்து சர்வீஸ் சப்போர்ட் தான். நீங்கள் சென்னையில் இருந்தால் உங்களுக்கு டோர் ஸ்டெப் சர்வீஸு, அவுட் ஆஃப் சென்னையாக இருந்தால் ஆன்லைன் சர்வீஸ், இந்த மாதிரி நிறைய ஹெல்ப்ஃபுல்லான சர்வீஸ் வந்து நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. அதனால தான் வந்து நிறைய அவுட் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் கஸ்டமர்ஸ், அவுட் ஆஃப் சென்னை கஸ்டமர்ஸ்லாம் வந்து நல்லா தைரியமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்க கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சிங்கன்னா அதை டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விடுவோம் உங்களுக்கு. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விடுவோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மினிமம் காரே 10,000 ரூபாய் அந்த மாதிரி தான் வரும். 10,000 கார் வருது உங்களுக்கு பேசிக் மினிமமே. நம்ம வந்து அதே கார் தான் நம்ம 6,000 ரூபா தரோம். அதுலேருந்தும் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரோம் நம்ம உங்களுக்கு. நம்ம கையில் இருக்க தர ப்ரைஸ் யாருமே தரதில்லை. நம்ம கையில் ரொம்ப கம்மி ப்ரைஸ். கிளியராக செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணுங்க. இது மெஜாரிட்டி மாடல் கார். இது இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாவி இருந்தால் தான் வண்டி வந்து ஆனே ஆகும். நம்ம ஒரிஜினல் வெஹிக்கிள் மாதிரி சாவி போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். சாவியை போட்டு டர்ன் பண்ணோன்னா இந்த மாதிரி லைட்ஸ்லாம் வந்துடும். மிரட்டுற மாதிரி கார் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஆக்சிலேட்டர் சவுண்டு எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி சவுண்டு, ஹாரனு எல்லாமே கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி லைட்ஸ் ஆஃப், லைட்ஸ் ஆன் இதெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. தனியாக சுவிட்சஸ் இருக்குது இதிலலாம். பெரிய மாடல்ஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செப்பரேட்டாக சுவிட்சஸ்ஸு என்னென்ன எல்லாமே செப்பரேட்டாக வரும். அதே மாதிரி ட்ராலிலாம் வரும் உங்களுக்கு இந்த காரில் பார்த்தீங்கன்னா. நான் கீழே வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி டோஃப் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். பெட்ரூம் டு ஹால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸால் தூக்க முடியலன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ட்ராலி மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் ஹேண்டில் எல்லாமே கிடைச்சிடும். 2.5லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து 2.5ன்றது வந்து பேசிக் மாடல். நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ அதே எல்லாருக்கும் பார்த்து கொஞ்சம் லைட்டாக போர் அடிச்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய புது மாடல்ஸ்லாம் வந்திருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் வீல் மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா 4,500 rupees வரும். புல்லட் மாதிரியே வரும். லைக் ஒரு தண்டர் பேர்டுன்னு வச்சிங்களேன், ஒரிஜினல் லைக் அந்த மாதிரியும் வரும். இது வந்து சின்ன சைஸு. அதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. இது ஹார்லி டேவிட்சன் மாடல். இதெல்லாம் த்ராட்டல், நம்ம கையில் ஆக்சிலேட்டர் வரும். இதை மாதிரி தான் பெரிய பைக்குக்கு வரும். சின்ன பைக்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலில் லெக்கில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வரும் ஆக்சிலேட்ரு. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இது 4,500, இது வந்து 12,000. இது என்னடா பெரிய பட்ஜெட் சொல்கிறான் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியும் கிடையாது. நம்ம கடையில் லோ பட்ஜெட்டும் இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4,500. இந்த புல்லட் 4,500 சொல்லியிருப்பேன். இந்த ப்ளூ பைக் வந்து 5,000 rupees. இந்த ஒயிட் வந்து 6,000 rupees. இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா இதுவும் ட்ரிபிள் வீல் மாடலில் ஆக்சிலேட்டர் மாடல், பேசிக் மாடல். இது கையில் ஆக்சிலேட்டர். இது 7,000 rupees. இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பைக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரிபிள் வீல் மாடல். இந்த ஹார்லி மாடல். இதோட கெப்பாசிட்டி வந்து ஒரு 40-45 kg பிலோ வரைக்கும் வச்சுக்கலாம். சரிங்களா? இதோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா சும்மா மிரட்டலாக வரும் மியூசிக்கு. அதே மாதிரி பைக் ஸ்டார்ட் ஆகிற சவுண்டும் அதே மாதிரி ஆக்சிலேட்டர் சவுண்டு மாதிரியே இருக்கும். த்ராட்டல் கொடுத்தோம்னா சர்வன்னு சும்மா இந்த மாதிரி முன்னாடி வந்துடுவோம். அதே மாதிரி ரிவர்ஸும் இருக்குது. ஃபார்வர்டு போட்டு ஃபார்வர்டு போகலாம், பேக் போட்டு பேக்கும் போகலாம். இந்த மாதிரி கெப்பாசிட்டி தாங்கும். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் மாடல் பைக்கு. இது இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ் பைக்கில் கேட்டகிரின்னு சொல்லலாம். இது வந்து வீல் பேஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். மாஸ்க்லாம் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரகடாக இருக்கும். அதே மாதிரி இதில் மெயின் என்னென்னா அப்படியே பார்த்தீங்கன்னா திரும்பி சஸ்பென்ஷன் வரும். அந்த மாதிரி நம்ம உட்காந்துன்னா கொஞ்சம் சஸ்பென்ஷன் ஆகும். குழந்தைங்க கொஞ்சம் சப்பியாக இருக்க பசங்களாம் உட்காந்து நல்லா ரைட் பண்ணலாம். அந்த மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியான பைக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா R1, R3 அந்த மாதிரி மாடலாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். அட்வென்ச்சர் பார்த்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அதோட ரெப்ளிகா வந்து R1 கப் தான் ஹார்லி. அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக நிற்க வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்பா, R3 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது. கடையை வந்து நேராக விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா அதில் என்ன குவாலிட்டி, என்ன இருக்குது, என்ன பேட்ரி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கிளியராக சொல்லுவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ தாராளமாக அள்ளிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்வின் சேனல் சொன்னீங்கன்னா 10% ஆஃப் இருக்குது, ஃப்ளாட் ஆஃப். அதையும் வந்து நீங்கள் கிளைம் பண்ணி யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட 4லேருந்து கார் ஸ்டார்ட் ஆகி 12 வரைக்கும் இருக்குது. இப்போ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேட்டரி, சிங்கிள் மோட்டர் இருக்குது. டியூல் பேட்டரி, டியூல் மோட்டர் இருக்குது. சிங்கிள் பேட்டரி, சிங்கிள் மோட்டர் கார்லாம் இந்த 4, 6, 7 இந்த 8 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும். 8,500, 9,000, 10, 11, 12லாம் பார்த்தீங்கன்னா டியூல் பேட்டரி, டியூல் மோட்டர் வரும். இப்போ இந்த 6,000-7,000 கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு 25 minutes வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 9, 10, 11, 12 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 hours சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு 45 minutes to 1 hour ஓடும்.
கெப்பாசிட்டியும் மாறும், உங்களுக்கு மோட்டார்ஸும் மாறும். இதில் ஒன்று வரதுலாம் இதில் ரெண்டு வரும் பெரிய கார்ஸ்லலாம். சார்ஜர் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து எப்போவுமே கம்பல்சரி சார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம பிராண்ட் நியூ ஃபோன் வாங்குற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 5 ஹவர்ஸும் ரெகுலராக போடும்போது சின்ன காராக இருந்தால் 2 ஹவர்ஸு, பெரிய காராக இருந்தால் 3 ஹவர்ஸு அந்த மாதிரி சார்ஜ் போட்டாலே போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளக் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம ஃப்ளக் நம்ம ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இதில் போட்டாலே போதுமானது தான். ஸோ கைஸ் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணுங்கள். ஸோ இங்கேயும் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பில் குவாலிட்டி தரமாக இருக்குது. நானே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ நல்லாவே வெயிட் தாங்குது. ஸோ வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 5 to 6 years தாராளமாக உங்கள் குழந்தை வளர வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் பேட்டரி இஷ்யூஸ் எது வந்தாலுமே சர்வீஸ் சப்போர்ட் ராஜ் ப்ரோ சொன்ன மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக கொடுப்பீங்களா சர்வீஸ்? 200%. எல்லாரும் சொல்லுவாங்க 100% தான், நம்ம 200% வந்து பேக்கப் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிறிஷ்வின் சேனல் மூலியமாக வந்தீங்க அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீட் யூ ஆல் இன் another wonderful video. This is Krish signing off.